27 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் ஜூன் மாதத்தில் அதிக மழை பதிவாகியுள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் ரேவதி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு எப்படி இருக்கு? அது தமிழகம் உள்ளிட்ட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களில் எந்த மாதிரியான மழை அளவு கொடுக்கும்? அதாவது பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு வந்து தொடங்கினதே வந்து கொஞ்சம் தாமதமாக தான் தொடங்கிச்சு. ப்ளஸ் வந்து நமக்கு தற்போது நிலையில் பார்த்திங்கன்னா மேற்கு கரையோர பகுதிகளில் பெரும்பாலும் மழையின் தாக்கம் கொஞ்சம் குறைந்து தான் காணப்படுது. ஏன்னா வந்து கடந்த கிட்டத்தட்ட ஒரு 2 வாரங்களாக வந்து பிப்பர்ஜாய் அப்படிங்கிற அந்த புயல் வந்து அரபிக்கடலில் இருந்ததுனால தற்போது வந்து நமக்கு மேலடுக்கு காற்று சுழற்சி வங்கக்கடல் பகுதியில் உருவாகி இருக்கிற காரணத்தினால வந்து சென்னை போன்ற பகுதிகளில் நம்ம நல்ல மழை நேற்றிலிருந்து பார்த்துட்ருக்கோம். இந்த மேலடுக்கு காற்று சுழற்சியானது வரும் 2-3 நாட்களில் தென்மேற்கு பருவ காற்றில் கொஞ்சம் வலு கொடுக்கக்கூடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தென்மேற்கு பருவமழை, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் மேற்கு கரையோர பகுதிகளில் மழையின் அளவு வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாகவும் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த ஜூன் மாதத்தில் தொடர்ச்சியாக 24 மணி நேரத்துக்கும் மேலே இந்த மழையானது பெஞ்சிட்டு இருக்கு. இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது? இந்த வருஷம் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி சொல்லுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை மீனம்பாக்கமே எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 14 சென்டிமீட்டர் மழைங்கிறது வந்து ஜூன் மாதத்தில் பெஞ்சிருக்கக்கூடிய 2வது அதிகபட்ச 24 மணி நேரம் மழை அளவு. கிட்டத்தட்ட 1991க்கு அப்புறம் இந்த அளவுக்கு நம்ம மழையை பார்த்துருக்கோம். சாதாரணமாக பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்தோட நம்ம சராசரி அளவு சென்னை பார்த்திங்கன்னா வந்து 5-6 சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஏன்னா வந்து சென்னைக்கு வந்து வெப்பசலனம் காரணமாக ஏற்படக்கூடிய மழையும் வந்து தென்மேற்கு பருவமழையானது கிட்டத்தட்ட ஜூன் மாதம் கடைசியில் வந்து இந்தியா பூராவும் பரவும் போது தான் வந்து நமக்கு மழையின் வாய்ப்புகள் அதிகரிக்குது. அதனால் ஜூன் மாதம் எப்பயுமே சராசரி வந்து கொஞ்சம் குறைவு தான். ஆனால் இந்த ஆண்டு இந்த சுழற்சியின் காரணமாக நமக்கு வந்து அதிக மழை வந்திருக்கிறதுனால வந்து உங்களுக்கு நம்ம சாதாரணமாக எதிர்பார்க்கக்கூடிய மழையின் அளவை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு 4 மடங்கு வந்து மழையின் அளவானது அதிகமாக இருக்குது. சாதாரணமாக இருக்காது. ஜூன் மாதத்தில் வந்து எப்பயாவது நமக்கு வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோ இல்லை இந்த மாதிரி ஒரு சுழற்சியோ வந்து சாதகமான ஒரு இடத்துல, அதாவது வங்கக்கடலில் தமிழக கரைக்கு அப்பால் சாதகமான ஒரு இடத்துல இருந்தால் இந்த மாதிரி மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர்ச்சியாக தமிழகத்துக்கு மழை ஏற்படுத்துறது மாதிரியான புயல் ஏற்பட வாய்ப்பு இருக்குதா? அடுத்த நாட்களில் சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை அளவு இந்த மாதிரி சாதாரணமாக பார்த்திங்கன்னா பருவமழை காலத்தில், அதாவது ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் புயலுக்கான சாத்தியக்கூறுகள் எப்பயுமே குறைவு தான். பெரும்பாலும் வந்து நம்ம அந்த டிப்ரெஷன் சொல்கிற பார்த்திங்களா தாழ்வு மண்டலம் அதுதான் இருக்கும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பூராவே நம்ம ஓரளவுக்கு மழை எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து இந்த மேலடுக்கு காற்று சுழற்சியானது கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்கள் வங்கக்கடல் பகுதிகளில் நீடிக்க போகுது. அதனால் வந்து உங்களுக்கு இந்த 3-4 நாட்கள், அதாவது வெள்ளி சனி வரைக்குமே தமிழகத்துக்கான மழைக்கான சாத்தியக்கூறு இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா சென்னை வந்து இன்று நாளை வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம நல்ல மழையை எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் காற்று குவிதல் வந்து அந்த விண்ட் கன்வர்ஜென்ஸ் சொல்லுவாங்க, அது வந்து உட்புற பகுதிக்கு சாதகமாக இருக்க போகுது. அதனால் வந்து நாளையிலேருந்து உட்புற தமிழகத்தில் நம்ம மழையின் வலு கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு எதிர்பார்க்கலாம்.